துணியெல்லாம் போட்டு பவுடர்லாம் போட்டு லோட் பண்ணுறது. பவர் ஆன் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் செட் பண்ணுங்க. இந்த 3 ப்ரோக்ராம் வேணும்னா, அதாவது வாஷு, ரின்னு, ஸ்பின்னு 3மே எல்லாமே மிஷினே பண்ணணும்னு சொன்னீங்கன்னா 3 ப்ரோக்ராம் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டார்ட் தாங்க. அப்படி இல்லை வெறும் வாஷ் மட்டும் வேணும்னா வெறும் ஒரு லைட் செட் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டார்ட்டு கொடுத்தீங்கன்னா வெறும் வாஷ் மட்டும் தான் ஆகும். வெறும் அலைக்கு தானும் தனியாக செட் பண்ணிக்கிறது, பெரிய தானும் தனியாக செட் பண்ணிக்கிறது. டப் டிரைவர் வச்சு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஈரமான துணியை போட்டு பேஞ்சிக்கலாம். நார்மலானது இந்த 3 ப்ரோக்ராம் பண்ணுறது. சோக் அண்டர் ரொம்ப அழுக்கான துணி, பெட்ஷீட், ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி இருக்கணும், சோக்கு வச்சு ஸ்டார்ட் தாங்க. டெடிகேட்ஸு புடவை மட்டும் போட்டு வைக்க பண்ணிங்கன்னா தூக்கி வாஷி அழுக்கு இல்லை துணி ஜஸ்ட்டு ரொம்ப வாஷ் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், ஒரு 10 நிமிஷம் வாஷ் பண்ணி கொடுத்துரும். அகேன் இந்த 3 ப்ரோக்ராம் நடக்குதுன்னா இந்த 3 ப்ரோக்ராம்னா 3/4 ஹவர் ஆகும். சோக் பண்ணா 1 ஹவருக்கு மேலே போயிடும். டெடிகேட்ஸ் 40 நிமிஷம், குயிக் வாஷ் 10 நிமிஷம். அதே செட் பண்ணி நம்ம அதே செட் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ண இந்த வாட்டர் லெவல் கம்பல்சரி கிடையாது. இது நீங்கள் செட் பண்ணாலும் மிஷின் எடுத்துக்கும். அது நம்ம செட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த ப்ரோக்ராம் இந்த 3 ப்ரோக்ராம் இருக்கா பார்த்து ஸ்டார்ட் கொடுக்க வேண்டியது. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. பின்னு காயினை சாவி செக் பண்ணிட்டு போடுங்க.